வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா Mahindra 575DI சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பாத்தீங்கன்னா தெளிவா இருக்குதுங்க. சேர் ஓடாத வண்டி. 2005 மாடலுங்க. 45 ஹெச்பி வரும். 9000 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரிஜினல் ஹவருங்க. மீட்டர் பாத்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷன்ல இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. எலக்ட்ரானிக் பம்பு தாங்க. டயர் பாத்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷன்ல இருக்கு. நாலுமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். வண்டி பாத்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு. TN 40 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்கு, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பாத்தீங்கன்னா டாக்ஸ்ல இருக்குங்க. நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ரேட் இது பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு தாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க.